கொத்தனாருக்கு இங்கே பாருங்க, இது மேலே சிமெண்ட்டை வச்சு கண்ணாடியை உடச்சி வச்சோம்னு வச்சுக்கோங்க, கொத்தனார் அவுட் ஆகிடக்கூடாது, பயமாக இருக்குது. கொத்தனாருக்கு கண்ணு விழுந்துடும். சும்மாவே எல்லாரும் கண்ணும் இங்கே தான். வேலை இவ்வளோ நாள் வேலை பார்க்காம இருக்காள, வேலை பார்க்காளேன்னு. என்ன கொத்தனார இல்லை இவ்வளோ நாள் வேலை பார்க்காம வேலை பார்க்காள என்ன கொத்தனார இன்னும் இதில் இருக்க செடியை பிடுங்கிருங்க, என்ன கழுவி உங்கள் ஆடுக்கு போடுங்க, திங்கும். எதுக்கு வேணும் டப்பா எதுக்கு வேணும் கொத்தனார? நிற்கிறதுக்கா? தகர டப்பா எங்கன்னு தெரியல. தெரியல. ஸோ லைக் திஸ் கார்னர் தெரியல, தகர டப்பா எங்கே இருக்குன்னு.